கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் என்கிற வார்த்தையை நம்ம கேட்போம். ஓசியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: அக்காலத்தில் நீ என்னை இனி பாகாலி என்று சொல்லாமல் ஈசி என்று சொல்லுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள். அக்காலத்தில் அப்படின்னு போடப்பட்டிருக்குது. இங்க 2 பதம் வருகிறது. ஒன்று பாகாலி, இன்னொன்று ஈசி அப்படின்னு போட்டிருக்குது. ரோமன் கேத்தலிக் வேதாகமத்தை புரட்டி பார்த்தால் ஈசி என்பதற்கு கணவன் என்று அர்த்தம். முந்தின சில வசனங்களை வாசித்து பார்த்தால் கர்த்தருடைய பிள்ளைகள் பாகால்களுக்கு தூபம் காட்டி ஒருவேளை தேவையில்லாத அநியாயமான சில காரியங்களை, அந்நிய தேவர்களை அவர்கள் ஆராதிக்கின்றவர்களாக காணப்பட்டார்கள். அவர்களுடைய செயல்பாடு கர்த்தருக்கு உகந்த ஒரு செயல்பாடாக இல்லை. பாகால்களுடைய நாமங்களை அவர்கள் வாயிலிருந்து உச்சரிக்க ஆரம்பித்தார்கள். அதனாலதான் அவங்களுக்கு பாகாலி அப்படிங்கிற ஒரு பெயர் வந்துச்சு. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க. அக்காலத்தில் நீ இனி என்னை பாகாலி என்று சொல்லாமல் ஈசி என்று சொல்லுவாய், கணவன் என்று சொல்வாய். பாகாலி என்பது ஆண்டவர் வெறுக்கக்கூடிய ஒரு உறவு. ஆனால் கணவன் என்பது நெருக்கமானது. முந்தி நம்ம தூரமா இருந்தோம், இப்ப நம்ம சமீபமா இருக்கிறோம். ஆண்டவர் விரும்பக்கூடிய காரியம் நம்மகிட்ட வந்துச்சுன்னா ஆண்டவரை நாம் மணவாளனாக தான். கணவன் மணவாளன் அவர். இந்த உறவுக்குள்ள நம்ம வரக்கூடிய வாய்ப்புகள் வந்துடுது. ஒரு காலத்தில் தூரமா இருந்தோம், அந்நிய தேவர்களுக்கு அடிமையா இருந்தோம், அடிமைத்தன வாழ்க்கையில இருந்தோம், அவர்களுடைய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துறவங்களா இருந்தோம். இப்போ அப்படி அல்ல. ஆண்டவர் நம்மை மாற்றி இருக்கிறார், விடுவித்திருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். அதனால அவர் எனக்கு பாகாலி அல்ல, ஈசி, கணவர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டா நமக்குள்ள ஒரு பெரிய ஆனந்தம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்க மேல எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறீர். தூரமாக இருந்த எங்களை உமக்கு நேராக உம்மை மணவாளனாக ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய கிருபைகளை தந்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக நன்றி. உடைய கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.